ஹலோ வியூவர்ஸ், ஒன்றுக்கும் இன்னொன்றுக்கும் சம்மந்தமே இல்லாத உங்களுக்கு தெரியாத 12 விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வெல்கம் டு தி சீக்ரெட் சொசைட்டி. குரங்கு சிலைனாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது அந்த 3 monkey ஸ்டாச்சு தான். ஜாப்பனீஸ் பீப்புள்ஸ் அந்த 3 monkeysக்குமே நேம் வச்சுருக்காங்க. இவாசாரு, கிகாசாரு, மிசாருன்னு. உங்கள் எல்லாருக்கும் லியோனார்டோ டா வின்சினா யாருன்னு தெரியும். அவர் தான் தி மோனாலிசா பெயிண்டிங் வரைஞ்சாருன்னு தெரியும். ஆனால் மோனாலிசா பெயிண்டிங்க்கு ஐப்ரோஸ் கிடையாது. உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? சிங்கம் கர்ஜிக்கும் யானை பிளிரும், அதே மாதிரி ஒட்டகச்சிவிங்கிக்கு தனித்துவமான ஒரு சவுண்டே கிடையாது. நாக்கால் மூக்கம் தொட முடியாதும்பாங்க. சில பேர் அதையும் பண்ணிடுவாங்க. ஆனால் நம்ம நாக்கால் நம்மளோட எல்போவை தொட முடியாது. நான் சொன்னோன்னே எத்தனை பேர் ட்ரை பண்ணி பார்த்தீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களில் எத்தனை பேர் இந்த வீடியோவை ஹெட்ஃபோன்ஸ் போட்டு பார்த்துட்டீங்க? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. 1 hour ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நம்ம காதில் 700 டைம் பாக்டீரியாஸ் இன்க்ரீஸ் ஆகுதான். நம்மளாம் 8 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தாலும் திரும்ப போகிற இழுத்து முடிட்டு தான் தோணுன்னு தோணுது. ஆனால் எறும்பு 12 மணி நேரம் வேலை பார்த்துட்டு வெறும் 8 நிமிஷம் தான் ரெஸ்ட் எடுக்குது. மேலே எறும்பு ரொம்ப அமேசிங் தானே? ஒரு பாம்பால் அது இருக்கிற இடத்துலேருந்து 120 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் எங்கே பூகம்பம் வந்தாலும் அதால் உணர முடியும். அதுவும் அந்த பூகம்பம் நடக்கிறதுக்கு 5 நாளைக்கு முன்னாடியே. உண்மையிலே இது இன்ட்ரெஸ்டிங் தானே? ஸ்கூல் டேஸில் சிவிங்கம் சாப்பிட்டு நம்ம எல்லோரும் ஸ்டாஃப்ட்ட மாட்டிருப்போம். ஸ்டாஃபும் நம்மளை வெளியில் போய் துப்பிட்டோன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதுலேயும் ஒரு ஃபேக்ட் இருக்குது. சிவிங்கம் சாப்பிட்றதுனால நம்மளோட கான்சன்ட்ரேஷன் அதிகமாகுதான். 2013 பிரிட்டிஷ் ஜேர்னல் சைக்காலஜிங்கிறவங்க ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க. உங்களில் எத்தனை பேர் யூனிக்கான பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. எத்தனை பேருக்கு யூனிக்கானா என்னன்னு தெரியும்னு தெரியல. ஆனால் ஸ்காட்லாந்து கண்ட்ரியோட நேஷனல் அனிமல் ஒரு யூனிகார்ன். உங்களில் எத்தனை பேர் வீட்டில் குழந்தை இருக்காங்க? அவங்க உங்கள்கிட்ட ஏதாவது கொஷின்ஸ் கேட்டிருக்காங்களா? இதை நான் ஏன் உங்கள்கிட்ட கேட்குறேன்னா, இதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது. ஒரு குழந்தை ஆவரேஜாக ஒரு நாளைக்கு 300 கொஷின்ஸ்க்கு மேலே கேட்பாங்களாம். அதுவும் எந்த மாதிரி கொஷின்னா, காற்று ஏன் கண்ணுக்கு தெரியல, தண்ணி ஏன் ஈரமாக இருக்குது, இந்த மாதிரி கொஷின்ஸாக கேட்பாங்க. இந்த உலகத்திலேயே மொத்தமாக 8.7 மில்லியன் உயிரினங்கள் இருக்குது. அதாவது 87 லட்சம் உயிரினங்கள் இருக்குது. அதில் ஒரு உயிரினம் தான் ஹியூமன்ஸ். இன்னும் பல உயிரினங்களும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் இப்போ வரைக்கும் கண்டறியப்படலை. ப்ளூ ரிங்கட் ஆக்டோபஸோட விஷம் ஒரே டைமில் 28 பேரை கொல்லுமா. இது கேட்குறதுக்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் எந்த ஃபேக்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Signing off, the Secret Society.